வணக்கம். உணவு பாரம்பரிய நிகழ்ச்சி மூலமாக நான் தொடர்ந்து உங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அற்றது அறிந்து போற்றியுனின் மருந்துங்கிற அதிகாரத்தில் சொல்லப்பட்ட மிக அருமையான ஒரு திருக்குறள். மருந்தே தேவையில்லை. நமக்கு வரக்கூடிய எந்த வகையான நோயாக இருந்தாலும், அது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய உணவுலையே சரிப்படுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு செதுக்கப்பட்டது தான் நம்முடைய பாரம்பரியமான உணவு முறையும் அப்படிதான், பாரம்பரியமான மருத்துவ முறையும் அப்படிதான். இப்போ நல்ல ஒரு காலங்களில் நம்ம இருக்கிறோம் இல்லையா? முன்னோர்கள் நம்முடைய காலங்களை 6 வகையாக பிரிச்சிருப்பாங்க. கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் என்று ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு வகையான நோய்கள் வரும். அந்த வரக்கூடிய சிறு சிறு நோய்களுக்கும் எந்த வகையான உணவு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த வகையான மருந்து முறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த காலங்களில் வரக்கூடிய என்னென்ன நோய்கள் அப்படியும் மிக அழகாக அவங்க சொல்லப்பட்டபடி தான் ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு வகையான நோய்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ நல்லா பாருங்களேன், ஒரு ஏப்ரல் மேல பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் அம்மை நோய் அதிகமாக வந்துட்டு இருக்கோம். அதே போல டைஃபாய்டு அதிகமாக வந்துட்டு இருக்கோம், மஞ்சக்காமலை அதிகமாக வந்துட்டு இருக்கோம். இந்த பீரியட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்காலங்கள், மழை காலங்களில் கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இருமல், இரைப்பு, அதிகப்படியான ஜுரம், முக்கியமாக நச்சு ஜுரம், கொசுவினால் வரக்கூடிய சில வகையான ஜுரம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதற்கான தீர்வு முறைகள் என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து 2 வாரம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதே போல இந்த கார்காலங்களில் வரக்கூடிய சிறுவர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய இருமலுக்கு, வறட்டு இருமலுக்கு எந்த வகையான மருந்து, அது முக்கியமாக மருந்துல இல்லாமல் நம்முடைய உணவுலையே இருமலுக்கு எந்த வகையான மருந்து இருக்கு, எந்த வகையான உணவு இருக்கு, எந்த அளவுக்கு நம்முடைய இருமலை அது குறைக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது என்ன மருந்து, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால இப்போ வரக்கூடிய இந்த இருமலுக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், உடனே ஒரு அலோபதி கிட்ட தான் போவோம் இல்லையா? அலோபதி மெடிசின்ஸ் தான் இன்னைக்கு, ஆன்டிபயோட்டிக் மட்டும்தான் இன்னைக்கு அனைவருக்கும் இருமலுக்கு, அதே போல இரைப்புக்கு, அதிகப்படியான ஜுரத்துக்கு அதுதான் மக்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இந்த ஆன்டிபயோட்டிக்கை விட மிக சிறந்த நம்முடைய பாரம்பரியமான மருந்து முறையிலேயே ஆன்டிபயோட்டிக்கை விட அதிகமாக வேலை செய்யக்கூடியதும், அதே நேரத்தில் ஒரு மிக சிறந்த நச்சுக்கொல்லி, ஒரு மிக சிறந்த ஆன்டிவைரல், ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் மிளகு எந்த அளவுக்கு இந்த காலத்தில் நமக்கு வரக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் ஒரு உணவாகவும் மருந்தாகவும் அது எப்படி இருக்கு, அதோட மெடிசினல் வேல்யூ என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். செய்ய தேவையான பொருட்கள் மஞ்சள் தூளும் மிளகு தூளும் பாலும் தான். எல்லாருமே சொல்லுவாங்க இது எல்லாமே நாங்கள் சாப்பிட்ருக்கோம், சாப்பிட்டாலும் எங்களுக்கு இருமல் குறையலை அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மருந்துனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். மருந்து என்றாலே இப்போ எல்லாருக்கும் என்ன தெரியும், காமன் ப்ராக்டிஸ்லேயும் சரி இல்லை மக்கள்கிட்டையும் கேட்டால் மருந்துனா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும், இல்லைனா ஒரு அனல்ஜெசிக்காக இருக்கும், இல்லைனா ஒரு ஆன்டிஹிஸ்டமினாக இருக்கும், இல்லைனா ஒரு ஆன்டிபைரட்டிக்காக இருக்கும். அதாவது வலியை குறைக்கக்கூடியது, அப்புறம் ஜுரத்தை குறைக்கக்கூடியது, அலர்ஜியை குறைக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு 3-4 கைண்ட் ஆஃப் மெடிசின்ஸ் தான் இன்றைக்கி அனைவருக்கும் தெரிஞ்சது. இது மருந்து என்று சொல்லக்கூடாது. மருந்து என்றாலே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மறுப்பது உடல் நோய் மருந்தெனவாகும், மறுப்பது உளநோய் மருந்தெனவாகும், மறுப்பது இனி நோய் வாராதிருக்க, மறுப்பது சாவே மருந்தெனலாகும். இதுதான் மருந்து என்ற ஒரு சொல்லுக்கான விளக்கம். மருந்து என்றாலே நோயை குணமாக்க வேண்டும், உடல் நோயை குணமாக்க வேண்டும், உள்ள நோயை குணமாக்க வேண்டும், நோயை வராமல் தடுக்க வேண்டும், சாவை நம்ம விட்டு நீக்க வேண்டும். இது 4ம் சேர்ந்தது தான் ஒரு மருந்து. எந்த ஆன்டிபயோட்டிக் உங்களுக்கு நோயை குணமாக்கி நோய் வராமலும் பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து சாவையும் தடுக்கக்கூடியது ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ, இல்லை ஏதாவது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியோ, இல்லை ஏதாவது ஒரு அனல்ஜெசிக்கோ, இல்லை ஏதாவது ஒரு ஆன்டிஹிஸ்டமினோ இருந்தால் சொல்லுங்கள். இருக்க வாய்ப்பே இல்லை. நம்முடைய பாரம்பரியமான நம்முடைய இந்திய மருத்துவ முறையில் மாத்திரம்தான் மருந்துங்கிற அதிகாரத்தில் முதலாமான சித்தராகிய திருமூலர் மிக அழகாக சொல்லிப்பார், மருந்து என்றாலே இப்படி தான் வேலை செய்யணும் அப்படின்னு. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் நம்முடைய பாரம்பரியமான மருத்துவ முறை. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் இன்றைக்கி நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த கோல்டன் மில்க் என்று சொல்லலாம். இந்த மருந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க, நம்முடைய பாரம்பரியமான ஒரு உணவு, ஒரு மருந்து என்று சொல்லலாம். அந்நிய செலவாணியை ஈட்டு தரதில் நம்பர் 1 என்று சொல்லலாம். இதுவும் அப்படிதான், மஞ்சள் தூளும் அதே மாதிரி தான், அதே போல் மிளகும் அதே மாதிரி தான். அந்நிய செலவாணியை ஈட்டு தரக்கூடிய வாசனை திரவியங்கள் நம்ம நாட்டிலேருந்து அதிகப்படியாக ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இது நம்ம நாட்டோடைய செல்வம், சொத்து என்று சொல்லலாம். மஞ்சள் தூளில் உள்ள ஒரு முக்கியமான பொருள். இந்த மஞ்சள் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறைய மஞ்சள் உண்டு இல்லையா? கறி மஞ்சள் இருக்குது, மரம் மஞ்சள் இருக்குது, விராலி மஞ்சள் இருக்குது. இந்த மஞ்சளை நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிறோம், இந்த விராலி மஞ்சள் எடுத்துக்கிறோம். மஞ்சளில் அப்படி என்ன இருக்குது? இது ஒரு இஞ்சி குடும்பத்தை சார்ந்த ஒரு பிளான்ட், ரூட் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இதில் உள்ள குர்குமினாய்டு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆல்கலைடு, அதே போல் குர்குமின் என்று சொல்லக்கூடிய ஆல்கலைடு இன்னைக்கு அனைவராலும் சயின்டிஃபிக்காக ஒத்துக்கொள்ளப்பட்ட மிக சிறந்த ஒரு உயிர்காக்கும் மருந்து என்று சொல்லலாம்.
குர்குமின் ஒரு மிக சிறந்த புற்றுநோயை அழிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. இன்று மிகப்பெரிய உலக அளவில் உள்ள பெரிய பெரிய மருத்துவமனைகள் ஆகட்டும், புற்றுநோயை தீர்க்கிறதுக்கு இந்த குர்குமின்கிற ஆல்கலைடை மட்டும்தான் கையில் வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு அது தெரிவதில்லை. நம்ம நாட்டில் உள்ள பாரம்பரியமான இந்த மஞ்சள் தூள் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறோம். இதில் உள்ளது ஒரு மிக சிறந்த புற்றுநோயே குணமாக்கும் அப்படின்னா மிக அழகாக நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும் இல்லையா, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் நம்முடைய பிராங்கோ டைல்டர் என்று சொல்லலாம் இந்த மஞ்சள். அதே போல் ஒரு ஆன்டி வைரல் மிக சிறந்த இந்த காலங்களில் கார்காலங்களில் காணப்படக்கூடிய சூழ்நிலையா சில வகையான விஷ ஜுரத்துக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து தான் இந்த மஞ்சள் தூள். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிறோம். அதோடு சேர்ந்து மிளகு எடுத்துக்கிறோம். திருக்கடுக்கில் ஒரு முக்கியமான பொருள் மிளகு இல்லையா, மிளகுல உள்ள இதுதான் நம்முடைய பாரம்பரியமான காரம். நம்முடைய காரம்னாலே இதுதான். மிளகாய் நம்முடைய காரம் கிடையாது. மிளகு போல இருக்கிறதுனால தான் அது மிளகாய் என்று பெயர் வந்தது. இதுதான் நம்முடைய பாரம்பரியமான ஒரு கார சுவை. இந்த மிளகு எடுத்துக்கிறோம். மிளகு உள்ள பெப்பரினாய்டு என்று சொல்லக்கூடிய சில முக்கியமான ஆல்கலைடு, அதே போல் ஆன்டிவைரலாகவும் ஆன்டிபயாட்டிக்காகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாகவும் அதே நேரத்தில் அனர்ஜெசிக்காகவும் இருக்கும். ஜுரத்துக்குமே ஒரு மிக சிறந்த மருந்து மிளகு. நம்ம அதை அடிக்கடி பார்த்துட்ருக்கோம் இல்லையா. ஸோ நம்ம இதை எடுத்துக்கிறோம். எப்படி ரெடி பண்ணுறது? எல்லாமே ஈக்குவல் அளவு தான். இதில் 5 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா மிளகுலேயும் 5 கிராம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த காலங்களில் வரக்கூடிய இந்த இருமல் ஆகட்டும், ஏன்னா நிறைய மக்களை பார்த்துட்ருக்கோம், ட்ரை காஃபும் காணப்படுது, கண்டினியூஸான இருமல், என்ன மருந்து சாப்பிட்டாலும் எவ்வளோ காஃப் சிரப் சாப்பிட்டாலும் இருமல் குணமாகவே இல்லை. என் குழந்தை குணமாகலாமாங்க, பெரியவங்கள் குணமாகலாமாங்க, தொடர்ந்து சாப்பிட்டுவாங்க. என்ன அளவு? மஞ்சள் 5 கிராம் எடுத்துக்கோங்க, பெப்பர் 5 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 150 ml அளவு மில்கில் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் மிளகு கலந்த கோல்டன் மில்க்கு இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு மிக சிறந்த உணவு, ஒரு உணவாகிய மருந்து என்று சொல்லலாம். எப்படி சாப்பிடுவது? ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு குணமே ஆகவில்லை என்று சொல்லக்கூடாது. தொடர்ந்து இதை 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு இது ஒரு 50 ml கொடுத்துட்டு வாங்க. பெரியவர்கள் நீங்கள் 100 ml அளவு 6 hours ஒன்ஸ் 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டு வரும்போது நிச்சயமாகவே உடம்புல உள்ள எந்த வகையான நோய்க்கிருமிகளாக இருந்தாலும் அது சீக்கிரத்தில் அது அழிவதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான ஒரு மருந்தை உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். மருந்து இல்லை, இது ஒரு உணவாகி மருந்து என்று சொல்லலாம். ஸோ உணவே மருந்து, மருந்தே உணவு, இதுதானே நம்முடைய பாரம்பரியமான ஒரு தாரக மந்திரம் இல்லையா. ஸோ தொடர்ந்து இதை சாப்பிட்டுவாங்க. நிச்சயமாகவே காஃப் சிரப் எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு சடேஷனும் இல்லாமல் உங்களுடைய இருமல் குணமாகி நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். பழையனவற்றை உரமாக்கி புதியனவற்றை உருவாக்குவோம். பழங்கால வரலாறுகள் அல்லது பழங்கால மூதுரைகள் இவைகளை நாம் பழையன கழிதல் புதியன புகுதல் என்கின்ற அந்த இலக்கணத்தின்படி அறவே இழந்துவிட முடியாது. பழையன என்பவை புதியன எழுவதற்கு உரமாக இருந்தால்தான் புதியன வளமாக விளைந்திட முடியும். அப்படி பழையனவற்றை, பழைய வரலாறுகளை, பழைய கால மூதுரைகளை, அறிவுரைகளை உரமாக பெற்று நாம் புதுமைகளை உருவாக்கிட வேண்டும்.